Hi friends, இந்த வீடியோல நாம ஒரு அட்டகாசமான பேஸ் பெர்ஃபார்மன்ஸ் உள்ள பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான போட் பேஸ் ஹெட்ஸ் 100 இயர்போன் உடைய ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த போட் இயர்போன் உடைய டிசைன் அண்ட் பில்ட் குவாலிட்டி பத்தி பார்த்தோம்னா நல்ல ஒரு ஸ்டைலிஷான டிசைன் கொடுத்திருக்காங்க. காதுல மாட்டும் போது ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஃபிட்னஸ் இருக்கு. அதே மாதிரி ஹை குவாலிட்டி பிளாஸ்டிக் மெட்டீரியல் யூஸ் பண்ணிருக்காங்க வித் மெட்டாலிக் ஃபினிஷிங் டிசைன் கொடுத்திருக்காங்க. இதனால ஒரு பிரீமியம் லுக் இந்த இயர்போனுக்கு கிடைக்குது. சவுண்ட் குவாலிட்டி பத்தி பார்த்தோம்னா இந்த இயர்போன் உடைய பேருக்கு ஏத்த மாதிரி நல்ல ஒரு பேஸ் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காங்க. இந்த இயர்போன்ல சாங்ஸ் கேட்கும்போது ஆடியோ எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவும் நல்லா இருக்கு. நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபைடான சவுண்ட் கிளாரிட்டி இருக்கு. ரன் பண்ணும்போதோ இல்ல வாக் பண்ணும்போதோ இந்த இயர்போன் காதுல இருக்கிறதே தெரியாத அளவுக்கு இருக்கு. இதோடைய ஃபிட்னால கலண்டு கீழே விழக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவும் குறைவா இருக்கு. 3.5 mm ஜாக் கொடுத்திருக்காங்க. இதோடைய கம்பேட்டபிலிட்டி வைட் ரேஞ்ச் ஆஃப் டிவைஸ்க்கு இது வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கு. இந்த இயர்போனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா 300 rupees தான் வருது. சோ இது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான டீசென்ட்டான பேஸ் பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ஒரு இயர்போனா இருக்கு.